அத்தியாத்மனா எப்பவுமே ஸ்டாண்டர்டா என்ன சொல்றது, எப்படி சொல்லுவீங்க, சமனா ஒரே மனநிலை. தேங்க்ஸ் மாதவி. மனநிலை, ஒரே மனநிலையில இருக்கிறவங்க. இஷ்டா அனிஷ்டா, இஷ்டானா பிடிக்கிறது, அனிஷ்டானா பிடிக்கிறது. மாதாஜி தண்ணி குடிங்க. ஓகே, அப்படி இருக்கு வந்து என்ன, அதாவது அப்படி இருக்கிறவங்க வந்து என்கிட்ட வருவாங்க அப்படின்னு, எனக்கு ரொம்ப அவங்கள பிடிக்கும் அப்படி, அதாவது இஷ்டம் அப்படி இருக்கணும், அதோட நிறுத்திட்டாரு அவர். இதெல்லாம் குவாலிட்டிஸ் வந்து இருக்க வேண்டியது டிவோட்டிஸ்க்கு, 16 குவாலிட்டி. இதுல இத ஃபர்ஸ்ட், இது என்னன்னா அசக்தி, அட்டாச்மெண்ட் இல்லாம, குட் அசோசியேஷன், சும்மா கண்ட அசோசியேஷன் இல்லாம, பசங்க வீடு இல்லாம எப்பவுமே சம மனையில இருக்காங்க, இஷ்டம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் பேரா, மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யாபிசாரிணி அரதீர்ஜன சம்சத் அரதீர்ஜன சம்சதி. விட்டனா ஏதாவது? மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யாபிசாரிணி விவிகா தேச சேவித்வம் அரதீர் ஜன சம்சதி. ஓகே, மயானா கிளியரா சொல்றாரு, என்கிட்ட கன்ஃபியூஷன். அனன்ய யோகேன எப்பவுமே அனன்ய யோகேனா யோகம். யோகம்னா மாதாஜி நான் போய் யோகம் பண்ணட்டா, இல்ல, பக்தி யோகா, அதுதான் பக்தி. அவ்யபீச்சாரிணி, அவ்யபீச்சாரிணினா எந்த பிரேக், இப்ப படிச்சோம்ல, அஹேத்திக்கு அப்ரதீயதா, அத அவை பீச்சாரிணினா எந்த பிரேக்கும் இல்லாம, ரைட். விவிக்த தேச சேவிதாம், சேவிதாமனாலே சேவை பண்றது. விவிக்தனா எப்பவுமே தேச, எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம சேவிதாம், ஆனா சேவை பண்றதுக்கு ஆசைப்படுறது. அரதி அப்படின்னா நம்ம அட்டாச்மெண்ட் இல்லாம. ஜனசம்சதி எல்லாருக்குமே, நம்ம ஒண்டி இல்லாம எல்லா ஜனத்தையும் பத்தி சொல்றாங்க. சோ அந்த மாதிரி எல்லாருமே பண்ணணும்னு. மயி சனன்ய யோகினா எப்பவுமே யோகம் பண்ணணும், என் மேல பக்தியோட, எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லாம, எந்த இடத்துல இருந்தாலும், தனியா இருந்தாலும், மனிதர்கள் இல்லாம எல்லாருக்குமே இது அப்ளிகபிள் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நெக்ஸ்ட், ஆத்யாத்ம ஞான நித்யாத்வம் தத்வ ஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் ஞானாம் யததோ அனத் அத்யாத்மா ஞானம் நித்யத்வம் ஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா. ஓகே, சோ அத்தியாத்மா, ஆதி ஆத்மா, அத்தியாத்மானா நம்மளை பத்தி, ரைட். ஞானம்னா நாலேஜ், நித்தியத்துவம் எப்பவுமே, நித்தியமா எப்பவுமே பண்ணணும். தத்துவ ஞானார்த்த தர்ஷனம், தத்துவ ஞானம்னாலே நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட், கிருஷ்ணரை பத்தின நாலேஜ், ரைட். அவரை சுத்தி இருக்கிற பொருட்கள், அர்த்தம், அது சுத்தி இருக்கிறது எல்லாமே. தர்ஷனம்னா ரெண்டுமே, பாக்குறதும் தர்ஷனம், பிலாசபியும் சொல்றது. சோ தத்துவ ஞானம்ன்றதே வந்து பிலாசபி. இது எம்பரிக்கல் பிலாசபில, இது வந்து நம்ம ஞானத்தை பத்தி சொல்றது. அந்த நாலேஜ் வருது இல்லையா, ஞானம், அந்த மாதிரி நாலேஜ் என்ன, இது என்னன்னா டிக்ளேர் நான் சொல்ல போறேன். என்னன்னா அஜ்ஞானம், அதாவது அஜ்ஞானம் தான் தமிழ்ல, ரைட். அஜ்ஞானம் இல்லாம இருக்கிறது, இதுல இருந்து இருக்கிறது தான் மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்றது. ஸோ பேசிக்கலி இதெல்லாம் வந்து நான் சொல்ல போறேன். இந்த மாதிரி இந்த நாலேஜ் இதெல்லாம் இருந்துச்சுனாலே இக்னோரன்ஸ் இருக்காது. இதை தவிர இப்ப இந்த நம்ம படிச்சதை தவிர எது இருந்தாலும் அதுதான் அவ்யக்தம், அதாவது அதுதான் இக்னோரன்ஸ், ரைட். இதெல்லாம் தான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்றாரு. தனேஷ் மேம் வந்துட்டாங்கன்னா சொல்லுங்க. ஆமா, பர்ஃபெக்ட். நாளைக்கு 13ல இருந்து படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்பதான் வந்தீங்களா மேம்? இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ராதிகமா அந்த 16 ரவுண்டர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு, அது நம்ம இன்னைக்கு செக்ரிகேட் பண்ணி ஐ திங்க் we have to give it actually. ஹரே கிருஷ்ணா. she left. ஓகே, உங்களுக்கு அனுப்பி இருக்கிறார் மாதாஜி, ஒரு 5 பேர் எனக்கு அனுப்பி இருக்கிறார். ஓகே, எல்லாம் இன்னைக்கு பேசிட்டு எனக்கு கொஞ்சம் அப்டேட் பண்றீங்களா? அப்படின்னா யாரு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஏதோ அப்டேட் பண்ணுங்க, அவங்க கிட்ட தான் நான் வாங்கிக்கிறேன். ஓகே, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நாம் இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் ஜைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थाप्तं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदा स्वापदार्ढि हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, இப்ப நான் ஒரு வாட்டி ஸ்லோகம் படிக்கிறேன். அடுத்து எல்லா ஸ்லோகங்களும் அப்படியே ஒரு 7-8 ஸ்லோகம் வாசிச்சுனே வந்துருங்க. ஏன்னா இது ஒரு நார்மலான ஸ்டோரி மாதிரி தான். இதை ரொம்ப விளக்கணும்னு அவசியம் கிடையாது, செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியா இருக்கிறதுனால. ஆனா வித்தியாசம் மட்டும் அதை மட்டும் நான் உங்களுக்கு அந்த சம்மரியா உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, எஸ். மல்லிகா மாதாஜி வாசிங்க. தஸ்மின் விமான உத்ருஷ்டாம் சையாம் ரதிகரீம் ஸ்திதா நாசாபு யுத்யதம் காலம் பத்யாபீச்சேன சங்கதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மின் விமான உத்ருஷ்டாம் சய்யாம் ரதிகரீம் ஸ்ரிதா நாசாபுத்யத தம் காலம் பத்யாபீச்சேன சங்கதா. தஸ்மித் அதில், விமானே விமானம், உத்ருஷ்டம் மிகச்சிறந்தது, சய்யாம் படுக்கை, ரதிகரீம் கலவி ஆசைகளை அதிகரித்தல், ஸ்ரிதா மேல் அமைந்த, ந இல்லை, ச மற்றும், ஆபூத்தியத அவள் கவனித்தாள், தம் அந்த, காலம் நேரம், பத்யா அவள் கணவருடன், அபீச்சியன மிகவும் அழகான, சங்கதா துணையில். மொழிபெயர்ப்பு: அந்த வான மாளிகையில் தேவகூதி தனது அழகான கணவரின் துணையில் கலவி ஆசைகளை அதிகரிக்கும் மிகச்சிறந்த படுக்கையில் அமர்ந்து எவ்வளவு நேரம் போனது என்பதை உணர முடியாமல் மகிழ்ச்சியை அனுபவித்தாள். பொருளுரை: மண்ணுலக மக்களுக்கு இனச்சேர்க்கையில் அதிக இன்பம் கிடைப்பதால் அவர்கள் அச்செயல்களில் ஈடுபடும் பொழுது எவ்வாறு காலம் செல்கிறது என்பதை மறைக்கிறார்கள். கர்தம முனிவரும் தேவகூதியும் அவர்கள் கலவியில் ஈடுபட்டிருந்த போதும் எவ்வாறு நேரம் கழிந்தது என்பதை மறந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஏவம் யோகானுபாவேன தம்பத்தயோ ரமமானயோ ததம் வக்யூதிஹி சரத காமராலசயோர் நம. பிரேம மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் யோகானுபாவேன தம்பத்யோ ரமமானயோஹோ ததம் வியுதியு சரத காமலாலசயோர் மனாக். ஏவம் இவ்வாறு, யோக அனுபவேன யோக ஆற்றலால், தம்பத்யோ தம்பதிகள், ரமாமானயோகோ அவர்கள் அனுபவிக்கும் பொழுது, சதம் 100, வியதியூஹு கழிந்தன, சரதக இலையுதிர் காலங்கள், காம கலவி இன்பம், லாலசயோகோ ஆர்வத்துடன் இயங்குபவர்கள், மனா குறைந்த காலமாக. மொழிபெயர்ப்பு: தம்பதிகள் இருவரும் கலவி இன்பத்திற்கு ஆவலுடன் ஏங்கி அறிவார்ந்த ஆற்றலின் குணத்தால் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த பொழுது 100 இலையுதிர் காலங்கள் ஒரு சிறிது காலம் போல் ஓடின. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவங்க மனதளவுல அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓகே, நாட் இன் த கிராஸ் லெவல், அதாவது ஷட்டில் லெவல். ஓகே, அதாவது சூக்ஷ்ம நிலையில் இருந்து கொண்டு அனுபவித்துக் இருக்கிறார்கள், ஸ்தூல நிலையில் கிடையாது. அதுதான் அதாவது மனிதர்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த வித்தியாசமாக இந்த 2 ஸ்லோகங்கள்ல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. தஸ்யாமாதத் ரேதஸ்தாம் பாவயன்னாத் மனாத்மவித் நோதா விதாய ரூபம் ஸ்வம் சர்வ சங்கல்ப விபுஹு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்யாமாதத் ரேதஸ்தாம் பாவயன்னாத்மனாத்மிம
अनात्मवेत् नोता विताय रूपं स्वं सर्वसङ्कल्पवित् विभुகு தஸ்யாம் அவளிடம் ஆதத்த சேர்த்த பிறகு ரேத்த விந்து தாம் அவளை பாவயந்த் மதித்து ஆத்மனா அவரில் பாதியாக ஆத்மவித் ஆத்ம மெய்ப்பொருளை அறிந்தவர் நோத்தா 9ஆக விதாய பிரிக்கப்பட்டு ரூபம் உடல் ஸ்வம் அவருடைய சர்வ சங்கல்பவித் எல்லா ஆசைகளையும் அறிந்தவர் விபு ஆற்றல் மிகுந்த கர்த்தமர். மொழிபெயர்ப்பு. ஆற்றல் மிகுந்த கர்த்தமர் எல்லாருடைய மனத்தையும் அறிந்தவர். ஒருவர் எதை விரும்பினாலும் அதை அளிக்கக்கூடியவர். மெய்ப்பொருளான ஆன்மாவை உணர்ந்து அவளை தன் உடலின் சரிபாதியாக மதித்தவர். தன்னை 9 வடிவங்களாக பிரித்து கொண்டு 9 முறை ஏற்பட்ட விந்து கசிவால் அவளை கருவுறச் செய்தார். பொருளுரை. தேவகுதி பல குழந்தைகளை விரும்பியதை கர்த்தம முனிவர் புரிந்து கொண்டதால் முதல் முறையிலேயே அவர் ஒரே சமயத்தில் 9 குழந்தைகள் பெற்றார். அவர் இங்கு மிகவும் ஆற்றலுள்ளவர் என்று பொருள்படும் விபு என்று வர்ணிக்கப்படுகிறார். அவருடைய யோக ஆற்றலால் தேவகுதியின் கருப்பையில் உடனே 9 பெண்களை உருவாக்க அவரால் முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. சோ மனதால் அதாவது ஒரு ஒரு உயிர்வாழி அதாவது விடுதலை அடைந்த தன்மையை அடையும் பொழுது அடுத்தவர்களுடைய மனதுல என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது என்பதை கண்டிப்பாக அவர்களால உணர முடியும். அதே மாதிரிதான் தன்னுடைய மனைவியினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் உணர்ந்த அவர் 9 அதாவது இது உடலில் பாத்தீங்கன்னா 9 வடிவங்களை ஏற்று 9 முறை அவருடைய விந்துவை தேவகூதிக்கு கொடுத்தார். சோ அதனாலதான் 9 பிள்ளைகள் 9 பெண் பிள்ளைகள் அவதரித்தார்கள். அதுதான் நம்ம அடுத்து படிக்க போறோம். அத சுஷீவே சத்யோ தேவஹூதி ஸ்திரிய பிரஜாஹ சர்வாஸ்தாஷாரு சர்வாங்க்யோ லோஹிதோ பலகந்தயஹ. எஸ் சேதுலட்சுமி மாதாஜி வாசி. हरे कृष्ण माता जी. अदसाशुसीवे सत्यो देवकूति स्त्रिय प्रजः सर्वास्तासु सारु सर्वांक्यो லோகிதோத்பலகந்தயஹ. அத பின்னர் சா அவள் சுசிவே பெற்றெடுத்து சத்யோ அதே நாளில் தேவகீதி ஸ்திரிய பெண்கள் பிரஜா சந்ததி சர்வா எல்லா தா அவர்கள் சாரு சைவ அங்கயக ஒவ்வொரு உறுப்பிலும் அழகாக லோகித சிவந்த உட்பல தாமரை போல கந்தயக மனம் வாசனை. மொழிபெயர்ப்பு. அதன் பின்னர் உடனே அதே நாளில் தேவகூதி 9 பெண் குழந்தைகளை பெற்றாள். எல்லாமே ஒவ்வொரு உறுப்பிலும் அழகாக சிவந்த தாமரை மலரின் மனத்தோடு விளங்கின. பொருளுரை. கலவையில் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவளாக தேவகூதி இருந்தாள். அதனால் அவள் பெண்கரு உயிரணுக்களை வெளியிட்டாள். 9 பெண்கள் பிறந்தன. ஸ்மிருதி சாஸ்திரம் மற்றும் ஆயுர்வேதத்தில் கூறப்படுவதாவது ஆணின் கசிவு அதிகம் இருந்தால் ஆண் குழந்தைகள் பெற்றெடுக்கப்படும். ஆனால் பெண்ணின் கசிவு அதிகமாக இருந்தால் பெண் குழந்தைகள் பெற்றெடுக்கப்படும். இந்த சூழல்களில் இருந்து தெரிவது என்னவென்றால் தேவகூதி கலவையில் உணர்ச்சி வசப்பட்டவளாக இருந்தாள். அதனால் அவள் 9 பெண்களை உடனே பெற்றாள். எப்படியும் எல்லா பெண்களும் மிகவும் அழகாக இருந்தனர். அவர்கள் உடல்கள் நல்ல வடிவை பெற்றன. ஒவ்வொருவரும் தாமரை மலர் போன்றிருந்தனர். தாமரை போல் மனம் வீசினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல சம்மரியா என்ன இருக்குன்னா, அதாவது பெண்ணினுடைய செக்ரீஷன் சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த இது ஜாஸ்தியா இருந்தா அதாவது இனவிருத்தி ஹார்மோன் செக்ரீஷன் ஆகும் இல்லையா. சோ அந்த ஹார்மோன் ஜாஸ்தியா செக்ரீட் ஆனா அதாவது எக்ஸ் குரோமோசோம் Y குரோமோசோம் இந்த காம்பினேஷன் நாம எல்லாம் கூட
குரோமோசோம்கள் எல்லாம் படிச்சிருப்போம். +1 +2ல வந்து படிக்கும் பொழுது கண்டிப்பா படிச்சிருப்போம். ஸோ அதனால மேல் டாமினண்டா இருந்தா மேல் மேல் அதாவது ஆண் குழந்தை பிறப்பார்கள். அதாவது பெண்ணது டாமினண்டா இருந்தா பெண் குழந்தை தான் பிறப்பாங்க. அதனால இந்த இடத்துல 9 பெண் பிள்ளைகளை பெறுவதற்கு காரணம் அவளே, அதாவது தேவஹூதி வந்து சோ அதாவது கலவை இதுல வந்து அவள் வந்து அதிகரித்து அந்த நிலையில் இருந்தால் அப்படிங்கிறது, அந்த செக்ரீஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருந்தது கம்பேர் டு த கர்தம முனிவரை விட அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கூற்றி. சோ ஆயுர்வேத சாஸ்திரத்துல கூட கூறப்படுவது, ஆணின் கசிவு அதிகமாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கும், பெண்ணின் கசிவு அதிகமாக இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இதுதான் லாஜிக், இதுதான் சயின்டிபிக் ரீசன். அதன் பிரகாரம் இவள், அதாவது தேவஹூதியினுடைய கசிவு வந்து அதிகமாக இருந்ததால் 9மே வந்து பெண் பிள்ளைகள் தான் அவதரித்தார்கள் என்பது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். பதிம்சா பிரவரஜிஷ்யந்தம் ததா லக்ஷயோ சதி பஹீஹி சம்யமானா விக்லவேனா ஹுதயேனா விதூயதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதிம்சா பிரவ்ரஜிஷ்யந்தம் ததா லக்ஷ்யோச்சதி பகிஹி ஸ்மயமான விக்லவேன ஹிருதயேன விதூயதா. பதிம் அவள் கணவர், சார் அவள், பிரவ்ஜிஷ்யந்தம் வீட்டை விட்டு செல்பவர், ததா பின்னர், ஆலஷ்ய பார்த்த பிறகு, உசதி அழகிய, பகி வெளிப்படையாக, ஸ்மயமான புன்னகைத்து, விக்லவேன அலைக்கழிக்கப்பட்டு, ஹிருதயேன மனத்துடன், விதூயதா துன்பத்திற்கு ஆளாகி. மொழிபெயர்ப்பு. அவள் கணவர் வீட்டை விட்டு செல்வதை அவள் பார்த்து வெளிப்படையாக புன்னகைத்தாலும் மனம் அலக்களிக்கப்பட்டு துன்பத்திற்கு ஆளானாள். பொருளுரை. கர்த்தம முனிவர் இல்லற செயல்களை தன் அறிவார்ந்த ஆற்றலால் விரைவில் முடித்தார். வானில் மாளிகை கட்டுதல், அழகிய பெண்கள் உடன் வர தன் மனைவியுடன் அண்டம் முழுவதும் பயணம் செய்தல், குழந்தைகளை பெறுதல் எல்லாம் முடிந்தன. இப்போது ஆன்மீக உணர்வின் உண்மையான கருத்திற்காக அவர் மனைவியை கருவுற செய்த பின் வீட்டை விட்டு வெளியேறும் உறுதிமொழியின்படி வெளியேற தயாரானார். அவர் கணவர் வெளியில் செல்வதை பார்த்த பொழுது தேவகீதி மிகவும் தடுமாறினாள். ஆனால் அவள் கணவரை திருப்தி செய்ய அவள் புன்னகைத்தாள். கர்த்தம முனிவர் பற்றிய சான்று தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வே முக்கிய நோக்கமாக கொண்டவர். இல்லற வாழ்வுக்கு தள்ளப்பட்டாலும் மிக விரைவாக இல்லற கவர்ச்சியிலிருந்து வெளியேற தயாராக எப்போதும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து இப்ப வந்து வீட்டை விட்டு வெளியேறுகிறார். சோ அவர் செல்வது, அதாவது வெளியிலதான் புன்னகிக்கின்றாள் சோ தேவஹூதி. ஆனா மனசுக்குள்ள வந்து அதாவது துன்பமாக காணப்படுகிறாள். சோ ஏன்னா தன்னை விட்டு பிரிகின்றார் இல்லையா அப்படிங்கிற ஒரு இது வந்து அவளுக்கு இருக்கின்றது. வெளியேறும். சோ இந்த இடத்துல நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டியது டிட்டர்மினேஷன் இல்லையா, கன்விக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், உறுதி. சோ இங்க கர்தமருடைய உறுதியை காண வேண்டும். அதாவது கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு இந்த பிரபஞ்ச நன்மைக்காக குழந்தைகளை என்று சோ அதாவது தன்னுடைய மனைவியை வந்து எல்லா இடங்களிலுமே இல்லையா அந்த இதுலயே வந்து மாளிகையிலே இருத்தி, மேலும் பணிப்பெண்களை எல்லாம் அமர்த்தி, மேலும் இந்த பிரபஞ்சத்தை வந்து ஒரு முறை சுற்றி காட்டி எல்லா சந்தோஷத்தையுமே அவர் வந்து கொடுத்தவர். சோ இப்போ பகவானுடைய திருத்தொண்டுக்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளணும். அங்கே கடமை முடிந்தது. இனிமே நம்முடைய, அதாவது அவருடைய சொந்த கடமையா இருக்கக்கூடிய அந்த கடமையை அவர் ஆற்ற வேண்டும். அதற்காக அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டு வெளியேறுகிறார். அதை கண்டு வெளியில புன்னகித்தாலுமே உள்ளுக்குள்ள வந்து சஞ்சலத்தோடு இருக்கிறாள் யாரு? தேவஹூதி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் பத்மா மாதாஜி வாசிங்க. லிக்யந்ததோ முகி பூமிம் பதானகமணி ஸ்ரீயா உவாச லலிதாம் வாசம் நிர்யுத்யாஸ்ரு கலாம் சனைஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லிக்கந்தியதோ முகி பூமிம் பதானக மணிஸ்ரீயா உவாசம் லலிதாம் வாசம் நித்யாஸ்ரு கலாம் சனைஹி. லிகந்தி கீறினாள், அத முகி அவள் தலை குனிந்து இருந்தாள்,
பூமியே பதா அவள் பாதத்துடன் நகங்கள் மணி போன்ற ஸ்ரீயா ஒளிப்பிழம்புடன் உவாச்ச அவள் பேசினாள். லிலிதாம் அழகான, வாசம் மொழி, நிறுத்திய அடக்கிக் கொண்டு, அஸ்ருகலாம் கண்ணீர், சனை மெதுவாக. மொழிபெயர்ப்பு. அவள் நின்று அவளுடைய ஒளி வீசும் மணி போன்ற நகங்கள் கொண்ட பாதத்தால் தரையை கீறினாள். அவள் தலை குனிந்து கண்ணீரை அடக்கிக் கொண்டு அழகான மொழியில் மெதுவாக பேசினாள். பொருளுரை. தேவகதி மிகவும் அழகாக இருந்தாள். அவள் கால் விரல்கள் முத்துக்களைப் போல் தோன்றின. அவள் நிலத்தை கீறிய போது பூமியில் முத்துக்களை வாரி இறைத்தால் போல் தோன்றியது. ஒரு பெண் அவள் காலால் பூமியை கீறினால் அவள் மனம் தடுமாற்றத்தில் உள்ளது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த அறிகுறிகள் சில சமயம் கிருஷ்ணர் முன்பு கோபிகைகளால் வெளிப்படுத்த பெற்றது. கோபிகைகள் நடு இரவில் வந்தபோது கிருஷ்ணர் அவர்களை வீடு திரும்பும்படி கூறினார். கோபிகைகளும் இதுபோல் நிலத்தை கீறினர். ஏனென்றால் அவர்கள் மனங்கள் தடுமாற்றத்தில் இருந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் எஸ், நீங்க எல்லாருமே கிருஷ்ணா புக் ரீடிங்ல இதை வாசிச்சிருப்பீங்க. சாப்டர் 33. இந்த சாப்டர் தான் ஒரு முறை ராதிகாமா என்ன எடுக்க சொன்னாங்க. டு பி பிராங்க், இந்த ராசலீலையினுடைய உண்மையான அந்த உணர்தல் வந்து எனக்கு கிருஷ்ணா புக் ரீடிங்கே நான் முழுமையா வாசிக்கவே இல்லை. உங்களோட சேர்ந்துதான் வாசிச்சுட்டு இருக்கேன் நான். அப்படி இருக்கும்போது எடுத்த உடனே 33rd சாப்டர் நான் என்னதான் டைரக்டா போய் உட்காந்து வாசிச்சாலும் அது மனசோட வந்து அந்த ஈர்ப்பு வரவே இல்லை. அந்த பாவத்தை வந்து என்னால எடுத்துட்டு வரவே முடியல. கிளாஸ் எடுக்கும் பொழுது கூட எனக்கு கொஞ்சம் சங்கடம் இருந்தது. ஆனா கிளாஸ்க்குள்ள போகும் பொழுது, அதாவது ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணும் பொழுது, சோ அந்த கோபியர்கள் அவருடைய பிரிவு, அதாவது கிருஷ்ணரை பார்க்க ராசலீலை நடத்த என்ன பண்றாங்க, அவங்க இரவு நேரத்துல வராங்க வீட்டை விட்டு இல்லையா. சோ அதாவது தன்னுடைய ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு, அதாவது பிள்ளைகளும் இருக்காங்க, அடுத்து வந்து கணவன் இருக்காரு, அதுக்கு அடுத்து வந்து மாமனார் மாமியார் இவங்க எல்லாரும் விட்டு வந்து கண்ணனை பார்க்க அவர்கள் வருகிறார்கள், அவருடைய புல்லாங்குழல் நாதத்தை கேட்பதற்கு. சோ அங்க வரும்பொழுது கண்ணன் வந்து இதை வந்து என்கரேஜ் பண்ணல. ஏன்னா அவரவர்களுடைய குடும்பங்கள் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா. சோ கோபியர்கள் வந்து தன் மீது இருந்த அன்பினால் இங்க வந்திருக்காங்க இல்லையா. தன் மீது இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தியா இல்லையா, அந்த அளவுக்கு பிரேமை அவங்களுக்கு, அதனால இங்க வந்திருக்காங்க. ஆனா அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வது வந்து மத்திய இரவு காலம். அப்பொழுது தனித்து சென்றால் அவங்களுக்கு பாதுகாப்பு என்பது இருக்காது. இது எல்லாமே வந்து யோசிக்கிறார். பெண்கள் வந்து வரக்கூடாது, அதுதான் கான்செப்ட் அவர் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறது. பெண்கள் எப்பொழுதுமே பாதுகாக்கப்பட வேண்டும், பெண்மை என்றைக்குமே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான். ஆனா இவர்களுடைய மனங்கள் எல்லாம் வந்து கண்ணன் மீது வைத்து கொண்டிருப்பதால் நம்ம இந்த இது சொல்லுவாங்க பரக்கிய ரசா, அதை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி ராதிகா மாதாஜி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா. அதாவது பரக்கிய ரசா அப்படி என்றா அது வந்து நம்ம இந்த புவி வாழ்க்கையில வந்து அது தவறான ஒரு கருத்து. ஆனா அதே மேல் உலகத்துல இருக்கும் பொழுது, அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வந்து உண்மையான ஆலமரம் இங்கே வந்து, அதாவது தலைகீழாக இருக்கக்கூடிய ஆலமரம் இங்க எல்லாமே வந்து ஒரு தற்காலிகம் மற்றும் வந்து மாயை என்று நாம சொல்கின்றோம் இல்லையா. அங்க எதெல்லாம் ஹையஸ்ட் லெவலா இருக்கோ அது எல்லாமே இந்த இடத்துல வந்து லோயஸ்ட் லெவலா தான் வந்து நாம கண்டிப்பா வந்து கன்சிடர் பண்ணுவோம். சோ அங்கே நம்ம வந்து வீட்டுல இருக்கக்கூடிய கணவன் மற்றும் எல்லார்கிட்டயுமே நம்முடைய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து தட் இஸ் த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இல்லையா. ஆனா மனதை வந்து நாம பகவானுக்கு வந்து கொடுத்து விட வேண்டும். தட் இஸ் த அசோசியேஷன். அதுதான் உண்மையான இது. அது மேல் உலகத்துல வந்து சொல்லப்படுகின்றது. அத்தகைய ஒரு பாவம் தான் வந்து பரக்கிய ரசான்னு சொல்லுவாங்க. ஆனா அதே பாவம் நாம அதாவது ஒரு குடும்பத்தில் வாழும் பொழுது கணவன் இருக்கும் பொழுது இன்னொரு ஆடவனை வந்து மனசுல நினைத்தாலும், அதாவது ரிலேஷன்ஷிப் வச்சாலும் அது வந்து இழிவான செயல். அதுதான் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்னு சொல்றது. சோ எதெல்லாம் அங்க மேன்மையா இருக்கின்றதோ அது எல்லாமே வந்து இந்த இடத்துல அதாவது கீழான ஒரு நிலைக்கு கருதப்படுகின்றது. ஏன் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அங்கே எதிர்பார்ப்புகள் என்பது அன்பு பரிமாற்றங்களை தவிர நம்முடைய அந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்புகள் கிடையாது. சோ இந்த சாப்டர்லயே நாம முன்னாடி பார்க்கும் பொழுது தேவகூதியும் சரி கர்தமுனிவரும் சரி அவர்கள் மனதளவில் தான் வந்து சுகத்தை அனுபவித்தார்களை ஒழிய, அதாவது நாட் இன் த கிராஸ் இல்லையா. அந்த மாதிரிதான் பகவானிடத்தில் நம்முடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்றது பிரேமை முதன்மையான ஸ்தானம்
பகவானுக்கு வந்து கொடுக்கறது. நம்ம இந்த இடத்துல வந்து எஸ் ஒரு குடும்பத்துல வாழுறோம் எல்லாமே. ஸோ ஹவு மச் வி ஆர் கிவிங் இம்பார்ட்டன்ஸ் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்ம வாழ்க்கை இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொன்னா இல்ல நான் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னா எனக்கு தெரியாது. ஸோ த கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன் ஆஃப் த ஒரு கோவிட் வந்த சீசன்ல ஐ திங்க் உங்களுக்கு தான் சொன்னா எனக்கு தெரியாது, சொல்லியிருந்தா திருப்பி சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆல்ரெடி சொல்லியிருக்கேனா இல்லையா இங்க பாகவதம் கிளாஸ்ல. ஸோ ஒரு ஒன் ஆஃப் த ரிச் பர்சன் இன் டெல்லியில வந்து அவருக்கும் கோவிட் வந்து அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாரு. 7 நாட்கள் இருந்து அவருடைய கோவிட் எல்லாமே கிளியர் ஆகி வீட்டுக்கு வரும்பொழுது ஒரு 7 லட்சம் ரூபாய் பில் வந்து கொடுத்தாங்க. அவர் மிகப்பெரிய பணக்காரர், அவருக்கு அதை பே பண்றதுல அவருக்கு ஒன்றும் சங்கடமே கிடையாது. இவ்வளவு பில்லா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். சோ நீங்க இவ்வளவு பெரிய பணக்காரர் இருந்து நீங்க இது இத்தினூண்டு பில்லுக்கு இவ்வளவு பில்லா கேக்குறீங்களேன்னு ஹாஸ்பிட்டல் கேட்டதான். அதற்கு அவர் வந்து பதில் அளித்தாராம், நீங்க எனக்கு கொடுத்தது கோவிட் அப்ப எல்லாருக்குமே நமக்கு என்ன தேவைப்பட்டது, ஆக்சிஜன் தான் தேவைப்பட்டது இல்லையா? சோ அந்த ஆக்சிஜன் வந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கினேன். அப்ப பகவான் வந்து இதை வந்து ஃபுல்லா ஃப்ரீயாவே கொடுத்திருக்காரு எல்லாருக்குமே இல்ல. அப்ப அவர் எவ்வளவு வசூல் பண்ணணும் இல்லையா? அப்ப நமக்கு எவ்வளவு கிராட்டிடியூட் இருக்கணும் கடவுளுக்கு. சோ இதை நாம் ஒரு முறை நினைத்து பார்க்க வேண்டும். சோ எப்பவுமே இந்த மனசோட வந்து இறைவனோட நாம் இணையறது வந்து தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல். அதுதான் வந்து அந்த பாவமும் பிரேமையும். அவ்வாறுதான் நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளணுமே ஒழிய பௌதீக உணர்வுகளோட சம்பந்தத்தை என்றைக்குமே ஏற்படுத்தக்கூடாது. சோ இங்க கோபியர்கள் பற்றி எல்லாம் சொல்லி இருக்கிறது எல்லாமே வந்து அதாவது நாட் இன் த கிராஸ் லெவல், எல்லாமே வந்து அதாவது சூக்ஷ்ம லெவல்ல ஸ்தூல லெவல்ல கிடையாது என்பதை நாம முதலில் உணர வேண்டும். அந்த 33வது சாப்டர் எடுக்கும் பொழுது எஸ் ஐ டோன்ட் நோ பகவான் டைரக்டா நீ இதை வந்து பண்ணுன்னு கொடுத்தாரா ஐ டோன்ட் நோ. சம்டைம்ஸ் எனக்கு ராதிகா மாதாஜி வந்து இங்கிலீஷ்ல கிளாஸ் கொடுக்கும் பொழுது கிருஷ்ணா புக் ரீடிங் சம்டைம்ஸ் தட் இஸ் ஆல் யூ ஹாவ் டு ரீட் அப்படிங்கிற மாதிரி நீ இதெல்லாம் படிச்சு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறது வந்து ஒரு வாய்ப்பா எனக்கு பகவான் கொடுக்குறாரு. அவங்க மூலியமா இதை நான் ரிசீவ் பண்றேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த பாவம் எல்லாம் எடுத்த உடனே ராசடான்னு சொல்ற அளவுக்கு நம்ம கண்டிப்பா வராது. அதாவது முதல்ல வந்து இப்ப நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங் பண்ணிட்டே வரோம் இல்லையா? சோ அது படிப்படியா படிச்சுட்டு போகும்பொழுதுதான் நமக்கு அந்த பாவத்தையே நம்மளால ஸ்டெப் பை ஸ்டெப் தான் உணர முடியும். எடுத்த உடனே நமக்கு அந்த பாவம் கண்டிப்பா வரவே வராது. எனக்கு வாசிக்கும் பொழுது அந்த பாவம் வரவே இல்லை. சோ அதனால எப்படி கிளாஸ் எடுக்க போறேன்ற ஒரு ஃபீலிங் மட்டும்தான் இருந்தது. ஆனா அங்கே சென்ற பிறகு பகவானே எடுக்க வச்சார். அவ்வளவுதான். அதனுடைய கிரெடிட் எல்லாம் அவருக்கு தான் போகும், எந்த ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த இடத்துல அதை உணரக்கூடிய நிலை வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். திஸ் இஸ் ஹவு த பாவா இஸ், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து. இதனாலதான் அவங்க வந்து இந்த கோபியர்கள் எல்லாம் வீட்டுக்கு திரும்பாமல் இருக்கிறத கண்டு கண்ணன் திடீர்னு மறைஞ்சு போயிடுறாரு. நீங்க எல்லாம் அதை வாசிச்சிருப்பீங்க இல்லையா? கண்ணன் மறைந்த பிறகு அந்த செப்பரேஷன் இல்லையா, எவ்வாறு விருந்தாவனத்தை விட்டு இந்த 46th சாப்டர் வரும்போது விருந்தாவனத்தை விட்டு அக்ரூரரோட வந்து மதுராவுக்கு செல்கின்றார் இல்லையா? சோ அதே மாதிரி இந்த 33rd சாப்டர் 34th சாப்டர் 33rd சாப்டர்ல வாசிக்கும் பொழுது கிருஷ்ணா புக் ரீடிங்ல கண்ணன் சடனாக மாயமாக மறைந்து விடுவார். ஏன்னா கோபியர்கள் வந்து தங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்பது. ஆனால் அவர்கள் கண்ணன் சடனா பிரிந்து போனதை வந்து அவங்களால வந்து அந்த செப்பரேஷனை வந்து தாங்கிக்க முடியல. அவங்களுடைய பிரிவுகளுடைய அதெல்லாமே வந்து அதாவது உணர்வுகளை எல்லாம் அந்த சாப்டர்ல வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? நான் எப்படி போவேன் அப்படிங்கிறது. சோ கண்ணன் இல்லையே என்ற ஏக்கம், இது எல்லாமே அந்த கோபியர்கள் எல்லாம் ஃபீல் பண்றது எல்லாமே அந்த அவங்களுடைய எவ்வாறு அந்த செப்பரேஷனை ஃபீல் பண்றாங்க ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கிறார் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். அதே போலதான் சோ அங்க நிலத்தை கீறினார்கள் போன்னு சொல்லும் பொழுது அவங்க நிலத்தை கீறுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன். வீட்டுக்கு போனா அங்க கண்டிப்பா திட்டு விடும் இல்லையா? சோ நடு ஜாமத்துல வந்து யாராவது வெளியில போயிட்டு வர முடியுமா? கண்டிப்பா கிடையாது. சோ அதனால அதுவும் வந்து அவங்களுக்கு சங்கடம். இங்க கண்ணனை பிரிவதற்கும் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. இதுவும் அதாவது அங்கிருந்து வந்ததும் வந்து அதாவது இங்க இது கண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய அசோசியேஷன்ல இருக்கணும்ன்றதுக்காக வந்தாங்க. அங்க வெறுமனே அன்பு மனதளவுல வந்து கண்ணனுக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டார்கள். இதுதான் பராக்கிய ரசா அப்படின்னு சொல்றது. அதே மாதிரிதான் ஒவ்வொரு உயிர் வாழியும் இருக்க வேண்டும். இங்க ஆண் பெண் வித்தியாசம் எல்லாம் இந்த ஸ்தூலத்துல மட்டும்தான். ஆனா ஆன்ம ரூபத்துல வந்து ஆணும் பெண்ணும் அப்படிங்கிற வித்தியாசமே கிடையாது. எல்லா ஆன்மாக்களும் ஒன்று போலதான். அப்படி இருக்கும் பொழுது கண்ணனுக்காகத்தான் நம்முடைய வாழ்நிலையை வந்து நாம அர்ப்பணிக்க வேண்டும் என்பதுதான் வந்து நம்ம படிச்சுட்டே வரக்கூடிய பாகவதத்திலயும் அதுதான் படிச்சுட்டு வரோம். பகவத்கீதையில சில இடங்கள்ல கம்பாரிசனாவும் நாம அதை படிக்கிறோம் இல்லையா? இப்ப கிருஷ்ணா புக் ரீடிங்லயும் அதை வாசிக்கிறோம்.
அதனால இங்கே வந்து கொடுக்கக்கூடியது எது, நம்ம அவரிடத்தில் ஸ்தூல உடலை கிடையாது, சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய நம்ம மனசைதான் வந்து பகவானுடைய பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டும். அது நித்தியமான, அதாவது சம்பந்தமாகிறது. சோ ஒருவர் மனதுல வந்து கண்ணனுக்கென்று இடத்தை கொடுத்து விட்டு, எஸ் இங்க இருக்கக்கூடிய எங்க வாழ்க்கையில அவங்களுடைய, அதாவது மித்திரர்கள், பந்துக்கள் எல்லாமே வந்து அந்த அசோசியேஷனும் வந்து கண்டிப்பா அதெல்லாம் பிசிக்கல் அசோசியேஷன் இல்லையா. கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடியது இரண்டுமே மனதளவிலும் இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்க பிசிக்கல் அசோசியேஷன் தான் அங்க நிறையவே முதல்ல ஆரம்பமாகிறதே. நமக்கு எல்லாமே அந்த பிசிக்கல், மனதை அப்புறமா தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. வாழ்நிலையில வாழும் பொழுதுதான் கணவன் எப்படிப்பட்டவர், மனைவி எப்படிப்பட்டவள், ஒவ்வொன்றுமே எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா கண்ணன் இடத்துல வந்து நமக்கு அப்படி கிடையாது இல்லையா. அவரோட நம்முடைய மனதை வந்து நம்ம வந்து கொடுக்கும் பொழுது இல்லையா, அவரிடத்தில் நம்முடைய மனதை சமர்ப்பிக்கும் பொழுது இல்லையா, அவர்தான் அனைத்திற்குமே அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அறிந்து அவர் தாழ் பணியும் பொழுது இல்லையா, அந்த அசோசியேஷன் வந்து ஹையஸ்ட் லெவலா ஆகிவிடுகின்றது. ஸோ தட் பாவா ரிலேஷன்ஷிப் வந்து, அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வந்து ஹையஸ்டா இருக்கும். ஆனா அதே பாவம் நாம் இங்க வந்து பிற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கணவன் இருக்கும் பொழுது பிற இதை நோக்கும் பொழுது அது வந்து லோயஸ்ட் லெவலா கன்சிடர் பண்ணும். அதனால கண்ணன் அங்க கண்ணனோட அங்க வந்து கோபியர்கள் அப்படி செய்தாங்கல்ல, அப்ப நாமே செய்யக்கூடாது. அதாவது பிலாசபியை வந்து தவறான வழியில நாம பயன்படுத்தக்கூடாது இல்லையா. இட் இஸ் நோவே அப்ளிகபிள். இங்கே கண்ணனுக்காக மட்டும்தான் நம்முடைய மனதை வழங்க வேண்டுமே. சோ அதாவது அங்கே இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லாம் தன்னுடைய கணவனுக்கு மற்றும் கண்ணனுக்கு கொடுத்த மாதிரி மனதை இங்கே வந்து அதை நாம கண்டிப்பா வேறு ஒருத்தருக்கு வழங்கினால் அது பாவமாகும், பாவ செயலாகும். அது எல்லாமே நாம தான் அனுபவிக்கணும். ஸோ இந்த கான்செப்டை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ ஐ ஷுட் சே தேங்க்ஸ் டு ராதிகா மாதாஜி ஃபார் கிவிங் தட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஈவன் தோ நான் அந்த பர்டிகுலர் டாபிக் அந்த சமயத்துல வந்து வாசிச்சு எடுக்கணும் பொழுது ரொம்ப சிரமமா இருந்தது ஆக்சுவலி. ஆனா அங்கே சென்ற பிறகு ஐ திங்க் குட்டி கண்ணன் வந்து அதை வந்து அழகா வந்து சொல்ல வச்சுட்டார் ஆக்சுவலி. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ உங்களுக்கு எல்லாம் இதனுடைய தாத்பரியம் புரிஞ்சிருக்கும். நான் 33rd சாப்டர் உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். மாதாஜி படிக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்தது மாதாஜி. அந்த கோபியர்கள் படுற கஷ்டம் வந்து ரொம்ப, அதோட எஃபெக்ட் நமக்கும் வந்தது மாதிரி இருந்தது மாதாஜி. எஸ் எஸ். ஏன்னா அங்கே வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள் தான் இருந்தது. எந்த ஒரு அதாவது ஸ்தூல எதிர்பார்ப்புகள் கிடையாது, வெறுமனே அன்புதான். அன்புக்கு வந்து நமக்கு வந்து அன்பு காட்டுவதற்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அன்பு காட்டுவதற்கு எந்த உறவு முறையுமே தேவை கிடையாது. எல்லாரிடத்திலுமே நாம் அன்பு பாராட்டலாம், அது வேறு இல்லையா. ஆனா நிரந்தரமான அன்பு வந்து யாரிடத்துல நமக்கு காட்டணும், பகவான் இடத்துல. எல்லாவற்றையுமே இங்க இருக்கக்கூடிய பந்தங்களையும் இல்லையா, இங்க இருக்கக்கூடிய வாழ்நிலையையும் நாம வந்து ஓரளவுக்காவது சிரமம் இல்லாம வாழ்றதுக்கு எல்லாமே கொடுத்திருக்காரு. ஆனா அந்த சிரமம் இல்லாமல் ஆக்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் நமக்கு கிடையாது. அதனால்தான் நம்ம நிறைய பேர் சங்கடத்துல உழல்றோம், நிறைய பேர் வந்து இல்லை என்ற இதுல உழல்கின்றோம். சோ எதுவுமே வந்து நம்முடைய மனதை பொறுத்துதான். எதை கொண்டுமே திருப்தி கொள்ளக்கூடிய மனது இருந்தால் இந்த யுக வாழ்க்கையிலுமே நாம வந்து எப்பொழுதுமே நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொண்டு பொறாமையுடன் நம்முடைய செயல்கள் அமைய பெற்றுவிட்டால் நம்ம கோடி கோடியா ஆஸ்திகள் சம்பாதித்தாலும் நமக்கு வந்து மன நிறைவு, அன்பு, அதுக்கப்புறம் சந்தோஷம் இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. சோ எதையுமே நம்ம பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க கூடாது, ஆன்மீக கண்ணோட்டத்திலிருந்து நம்முடைய செயல்களை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் லெசன்ஸ் லேர்ன்ட். கோபியர்களுடைய செயல்கள் மற்றும் அவருடைய பிரிவினுடைய இயக்கங்கள்ல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எவ்வாறு நாம பகவானிடத்தில் பிரேமை கொள்ள வேண்டும், எவ்வாறு அவரோட நாம சம்பந்தத்தை கொள்ள வேண்டும், எவ்வாறு அந்த பாவத்தை நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். சோ உறுதி கொண்ட மனதோட அவருடைய தாழ் எவ்வாறு பணிவது, இதெல்லாம் வந்து நாம நன்னா பயிற்சி செய்யலாம் இல்லையா. பரக்கிய ரசா பத்தி ரொம்ப அழகாக அந்த சாப்டர்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ தேவஹூதி உவாச்ச, அதாவது சர்வம் தத் பகவான் மையம் உபோவாஹ பிரதிஸ்ருதம் அதாமி மே பிரபன்யாயா அபயம் தாது மர்ஹசி. யார் வாசிக்கிறீங்க? அடுத்து வந்து கண்டிப்பா படிங்க மாதாஜி, படிங்க. தேவஹூதி உவாச்ச சர்வம் தத் பகவாத்மவ்யம் உபவாக பிரதிஸ்ருதம்
அதாபி மே பிரபந்தியா நாயா அபயம் தாதுமர்ஹசி. தேவகுதி உவாச கூறினாள், சர்வம் எல்லா தத் அந்த பகவான் உங்கள் மேலான ஆட்சி மௌயம் எனக்காக உபவாகா நிறைவேறியது, பிரதிஸ்ருதம் உறுதிமொழி தரப்பட்டது, அத அபி ஆயினும் மே என்னிடம் பிரபந்நாயை சரண அடைந்தவரிடம் அபயம் பயமின்மை தாதும் கொடுக்க அருகசி நீங்கள் தகுதி பெற்றவர். மொழிபெயர்ப்பு. தேவகுதி கூறினாள், ஸ்ரீ தேவகுதி கூறினாள், என் பிரபுவே, நீங்கள் எனக்கு கொடுத்த எல்லா உறுதிமொழிகளையும் நீங்கள் நிறைவேற்றினீர்கள். ஆயினும் நான் உங்களிடம் சரணடைந்துள்ளதால் நீங்கள் எனக்கு அச்சமின்மையும் தர வேண்டும். பொருளுரை. தேவகுதி பயம் இல்லாத சிலவற்றை அருளும்படி அவள் கணவரை வேண்டினாள். மனைவியாக அவள் தன் கணவரிடம் முழுமையாக சரணடைந்த ஆத்மா. மனைவிக்கு பயமின்மை கொடுத்தால் ஒரு கணவரின் பொறுப்பாகும். ஒருவர் தன் கீழ் இருப்பவருக்கு எவ்வாறு அச்சமின்மையை தருகிறார் என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் 5ஆம் காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரணத்தின் பிடிகளிலிருந்து விடுதலை பெறாத ஒருவர் அடிமையாவார். அவர் ஆன்மீக குருவாகவோ கணவராகவோ உறவினராகவோ தந்தையாகவோ தாயாகவோ ஆகக்கூடாது. தன் கீழ் உள்ளவருக்கு பயமின்மையை கொடுப்பது உயர்ந்தவரின் கடமையாகும். அதனால் தந்தையாக தாயாக ஆன்மீக குருவாக உறவினராக அல்லது கணவராக பொறுப்பேற்றுக் கொள்பவர் உலக வாழ்வின் அச்ச சூழலிலிருந்து அவரது கீழிருப்பவரை விடுவிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலக வாழ்வு எப்போதும் பயன் தரும், முழுவதும் கவலை தரும். தேவகுதி கூறுகிறாள், உங்கள் யோக ஆற்றலால் நீங்கள் எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளையும் எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது செல்ல தயாராக இருப்பதால் நீங்கள் உங்கள் இறுதி பரிசை எனக்கு தர வேண்டும். அதனால் இந்த மண்ணுலகில் கட்டுப்பட்ட வாழ்விலிருந்து நான் விடுதலை அடைவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் ஸ்லோகம் இது. இதுலயே ஸோ இந்த மேல நம்ம பார்த்தப்ப கூட அவங்களுடைய அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்ததை பற்றி நம்ம படிச்சோம். ஸோ அவங்களுடைய அதாவது இருவருடைய சமர்ப்பணம், அதே மாதிரி அவர்கள் பகவானின் திருத்தொண்டிற்கு கர்தமுனிவருடைய திருத்தொண்டு, பகவானிடத்தில் அவர் செய்த திருத்தொண்டுக்கு தேவகுதி எவ்வாறு அதாவது கூடவே இருந்து தன்னுடைய பணிவிடைகள் எல்லாம் செய்தால் இல்லையா, அதை மெச்சி அவருக்கு நல்லதொரு வாழக்கூடிய சூழ்நிலையும் அவர் ஏற்படுத்தினார். மேலும் இப்போ 9 பெண் குழந்தைகளையுமே கொடுத்தார். சோ இப்படி மீண்டும் அவருடைய வாக்கை எஸ், குழந்தைகள் பிறக்கும் வரை நான் இருப்பேன், அதன் பிறகு நான் துறவரம் செல்வேன் என்ற வாக்குறுதியை நினைவு கூர்ந்ததால் அவர் துறவரத்தை மேற்கொள்ள தயாராகின்றார். அதை கண்டு இப்போ தேவகூதி அதாவது கலங்கிறார். சோ அதாவது எனக்கு பயமின்மை நமக்கு ரொம்ப முக்கியமான வருது. பயம் எப்போ வரும் நமக்கு இல்லையா? சோ எப்பொழுது நமக்கு பயம் வரும்ன்றது நம்ம ரொம்பவுமே யோசிக்கணும். யாருக்காவது இதனுடைய எக்ஸாம்பிள் சொல்லறா இருந்தா சொல்லலாம். இப்போ எப்பொழுது நமக்கு பயம் வரும்? இல்ல நமக்குன்னு ஒருத்தர் இல்ல அப்படிங்கிற பொழுது பயம் வரும் மாதாஜி. அதே போல நமக்கு யார் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது வரும் பொழுது பயம் இருக்கு மாதாஜி. அப்புறம் இந்த இது படிச்சவனும் நமக்கு பகவான் இருக்காரு அப்படிங்கிற பயம் எல்லாம் போயிடுச்சு மாதாஜி. எஸ், அதாவது நடந்தாலும் சரி பகவான் டெஸ்டினேஷன் எப்படி எதுவுமே தெரியாது, நாளைக்கு எப்படி எது தெரியாது, ஃபியூச்சரை பத்தி தெரியாது நம்மளால, இல்ல எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்மளை யார் ரட்சிப்பாங்கன்னு தெரியாது இல்லையா. ரட்சிக்க கூடியவரே கணவன் ஸ்தானத்துல இருக்கிறவரே சந்நியாசம் வாங்கி செல்லும் பொழுது அதற்கு பிறகு அவளுக்கு தேவையான ரட்சணை யார் கொடுப்பாங்க இல்லையா? அந்த ரட்சணை யாரிடத்திலிருந்து வரும்ன்றதான். அவர் அவ்வளவு ஞானத்தில் திளைத்திருந்தாலும் தேவகூதி அவரிடத்தில் அந்த வாய்ப்பை, அவரோடு இருந்த அந்த சமயத்துல அந்த வாய்ப்பை அவள் கேட்கவே இல்லை, உபயோகப்படுத்தி கொள்ளவே இல்லை. சோ அதாவது அவரிடத்தில் இந்த ஞானத்தை பெற வேண்டும் என்ற அந்த வாய்ப்பை அவள் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. சோ வெறுமனே அதாவது கணவனுக்கு பணிவிடை செய்வது மற்றும் தனக்கு குழந்தை வேண்டும் என்றது ஒண்ணு மட்டும்தான் அவளுடைய போக்கஸ் இருந்ததே வழிய. சோ அதாவது கர்தமுனிவர் அத்தகைய ஞானி அவர் இல்லையா. அந்த ஞானத்தை தான் பெற வேண்டும். ஞானத்தை பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவளுக்கு இந்த பயம் என்பது இருந்திருக்காது இல்லையா. லேக் ஆஃப் நாலேஜ், சோ அஜ்ஞானம் இல்லையா. சோ உண்மையான ஞானத்தை அவள் அடையவில்லை. அதனால்தான் அஜ்ஞானம் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்கும்? பயம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா. ஆவித்யா இருக்கக்கூடிய இடத்துல பயம் கண்டிப்பா இருக்கும்.
அதுதான் இந்த இடத்துல பார்க்கின்றோம். சர்வம் தத் பகவான் மையம் ஓவாக பிரதிஸ்ருதம் அதாபிமே பிரபன்னாய அபயம் தாது மர்ஹசி. அதாவது ரக்ஷணம் இல்லையா, அவள் சொல்கின்றாள், என் பிரபுவே, நீங்கள் எனக்கு கொடுத்த எல்லா உறுதிமொழிகளையும் நிறைவேற்றி விட்டீர்கள் இல்லையா. வாட் எவர் என்ன அவர் அதாவது அவர் கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி விட்டார் என்பது அவளால உணர முடிகின்றது. ஆயினும் நான் உங்களிடம் சரண் அடைந்துள்ளதால், தன் கணவரிடம் அவள் சரணடைந்தவள் தான், நீங்கள் எனக்கு அச்சமின்மையும் தர வேண்டும். மேலும் இப்பதான் அவள் கேட்கிறாள், எனக்கு பயம் இல்லாம இருக்கக்கூடிய அந்த நிலையை எனக்கு கண்டிப்பாக வழங்க வேண்டும் அப்படின்னா இன்டைரக்டா அந்த ஞானத்தை வழங்க வேண்டும் என்று கேட்கிறார். பின்னாடி வர ஸ்லோகங்கள் அது இருக்கும். சோ பயம் இல்லாத சிலவற்றை அருளும்படி, அதாவது தேவஹூதி சிலவற்றை அவள் கணவரை வேண்டினாள். மனைவியாக அவள் தன் கணவரிடம் முழுமையாக சரணடைந்த ஒரு ஆத்மா இல்லையா. மனைவிக்கு பயமின்மையை கொடுத்தல் ஒரு கணவருடைய கடமையாகும். எஸ், கான்பிடன்ஸ் கொடுக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லயே பாத்தீங்கன்னா அந்த ஈகோ வரும்பொழுது மனைவிக்கு கான்பிடன்ஸ் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும் கணவருக்கு இல்லையா. சோ அவருக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங், எங்க மனைவி தன்னை விட மிஞ்சி ஒரு இதுல போயிடுவாளோன்ற ஃபீலிங். அதனாலதான் அதை சில பேர் இதுதான் உண்மையே பேசக்கூடிய தன்மை. சில பேர் மனைவி தன்னை விட மேல போனா அதை ரொம்பவுமே சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் உண்டு இல்லையா. சோ அவருடைய முயற்சிக்கு எல்லாமே கூட உடனிருந்து சப்போர்ட்டிவா எல்லாமே செய்யக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்களும் உண்டு. ஆனா சில பேர் தன்னையே மிஞ்சி போயிட்டா தனக்கு வேல்யூ இல்லாம போயிடுமோன்ற ஃபீலிங், இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கும் இல்லையா. அப்படிப்பட்டது. ஆனா இந்த இடத்துல கரத முனிவர் அவருடைய இதுல சரிபாதியா தேவஹூதிக்கு ஸ்தானத்தை கொடுத்திருக்கார். அதனால இங்க அச்சமின்மையையும் எனக்கூடிய அந்த நிலையும் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் அருள வேண்டும் என்று அவர் தாழ் பணிகின்றார். யாரு? தேவஹூதி. ஒருவர் தன் கீழ் இருப்பவருக்கு எவ்வாறு சேஃப்டி செக்யூர். இப்ப நம்ம ஒரு ஆர்கனைசேஷனே இருக்குன்னா அந்த மேனேஜர் அவருடைய டீம் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னா லேட் நைட் வீட்டுக்கு போனோம்னா, எக்ஸாம்பிளா சொல்றேன், அவங்களுடைய சேஃப்டி என்ன, அவங்க எப்படி வீடு போய் சேருவார்கள் என்பதையெல்லாம் கண்டிப்பா அலசி ஆராய்வாங்க இல்லையா. த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பொறுப்பு என்பது இருக்கும். அதே மாதிரிதான் இப்போ கர்த முனிவர் வீட்டை விட்டு சென்றால் அதன் பிறகு தன்னுடைய மனைவிக்கு பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறார். ஆனா அதற்கான முயற்சியும் இவர் செய்யணும் இல்லையா. அதை பத்தி கண்டிப்பா இவர் யோசிப்பார் இல்லையா. நல்ல மரணத்தின் பிடியிலிருந்து விடுதலை பெறாத ஒருவர் அடிமையாவார். அதாவது கட்டுண்ட நிலையை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். இன்னும் மரணத்தின் பிடியிலிருந்து நாம விடுதலை அடையவில்லை. இனிமே மரணித்தால் நம்முடைய காரியங்கள் பக்குவமானால் அப்பதான் நம்ம மரணத்தின் பிடியிலிருந்து வெளியேற முடியும். அது வரைக்கும் நாம we are all conditioned souls தான். மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு. மேலும் நம்ம இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது என்ன உணர்வுகளோடு செல்கின்றோமோ அத்தகைய ஒரு உடலை மட்டும்தான் நாம கண்டிப்பாக ஏற்க போகின்றோம் இல்லையா. நாம ஆற்றி இருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்முடைய அடுத்த பிறவி என்பதும் நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ இவ்வாறாக நாம பயமின்மை என்பது எப்போ வரும்னா விடுதலை அடைந்த தன்மை அடையும் பொழுதுதான் பயமின்மை. இன்னும் நமக்கு இன்னொரு பிறவி கிடையாது அப்படிங்கிற அந்த நிலை ஏற்படும் பொழுது நமக்கு மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல நாம அனுபவிக்கணுமா அப்படிங்கிற ஒரு அந்த பியர் கண்டிப்பா இருக்காது. சோ தந்தையாகவோ கணவராகவோ தாயாகவோ அவர் ஆன்மீக குருவாகவோ கணவராகவோ உறவினராகவோ ஆகக்கூடாது. தன் கீழே உள்ளவர்களுக்கு பயமின்மை கொடுப்பது உயர்ந்தவர். இங்க ஞானதளத்தில் இருப்பவர், ஞானத்திற்காக முயற்சி செய்பவர். இரண்டு நிலைகளை பார்க்கணும். சோ அதாவது ஒரு குரு சிஷ்யன் என்ற நிலையில பார்க்கலாம், இல்லை ஒரு உயர்வான அந்த மகாத்மா நிலையிலிருந்து தவறி விழுந்த ஆத்மாவுக்கு அந்த ரிலேஷன் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டும். சோ ஆனால் தந்தை தாயாக ஆன்மீக குருவராக உறவினராக கணவராக பொறுப்பேற்று கொள்பவர் உலக வாழ்வின் அச்ச சூழலிலிருந்து அவரை கீழ் இருப்பவரை விடுவிக்கும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் பிரபுபாதர் அவர் மாத்திரமே கோ பேக் டு காட் கிடையாது, எல்லாரையுமே அழைச்சின்னு போகணும்னு நினைச்சார் இல்லையா. சோ இஸ்கான் எனக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன் உலகத்திலே மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் ஆக்சுவலி இல்லையா. சோ எத்தனையோ பக்தர்கள் லைஃப் மெம்பர்ஸ் பேட்ரன்ஷிப் எல்லாம் வாங்கியிருக்காங்க. சோ அதனால அவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷனை அதாவது 12 ஆண்டுகள்ல அவர் செய்து முடித்தார் என்றால் அது மிகப்பெரிய ஆஸ்டாரிட்டி இல்லையா, தவ வாழ்வு தான் அது ஆக்சுவலி.
அது அவருடைய கடமையாக ஏற்றுக்கொண்டார். நம்ம எல்லாருமே இந்த எழுத்துக்கள் மூலம் இணைத்து இல்லையா, அடுத்து நம்மளும் வந்து ஒரு நல்ல நிலை அடையணும்ன்ற அவருடைய அருள் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் அவருடைய எழுத்துக்களை வாசிக்கிறோமோ, அதை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோமோ, ஞானம் அந்த எழுத்துக்கள் மூலியமா நமக்கு கிடைக்க பெறுகிறது. அதனால நாமளும் வந்து பிற்காலத்துல இந்த ஜென்மத்திலயோ இல்ல அடுத்த ஜென்மத்திலயோ நம்ம கண்டிப்பா நம்ம அதாவது பகவானுடைய ஸ்தலத்தை சேர்வதற்கான பாக்கியத்தை நாம கண்டிப்பா பெறுவோம். அதை நாம உணர வேண்டும். தேவகூதி கூறினால், உங்கள் யோகா ஆற்றலால் நீங்கள் எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளும் எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள் இல்லையா, அவர்களுக்கு எனக்கு தேவையானது எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இப்பொழுது செல்ல தயாராக இருப்பதால் நீங்கள் உங்கள் இறுதி பரிசை எனக்கு தர வேண்டும், அதாவது ஃபைனல் கிஃப்ட் எனக்கு கொடுக்கணும்னு கேட்கிறாரு. அதனால் இந்த மண்ணுலகின் கட்டுப்பட்ட வாழ்விலிருந்து நான் இந்த மண்ணுலகின் கட்டுப்பட்ட வாழ்விலிருந்து நான் விடுதலை அடைய வேண்டும் அப்படின்னா, கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்தை தனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னா ஞானம் பெற வேண்டும் என்பதுதான் அவளது. ஞானம் பெற்றால் பக்குவம் அடைய முடியும். அதன் பிறகு பக்தி பயிற்சி செய்தால் இறைநிலை, அதாவது இறைவனுடைய ஸ்தலத்தை அடைவதற்கான அந்த வாய்ப்பை வந்து பெற முடியும். அததான் வந்து தேவகூதி இங்க கேட்கின்றாள். ஜானகிராமன் பிரபு, அடுத்து நீங்க வாசிங்க. பிரம்ம மந்துஹித்ரு விஸ்துப்யம் விம்ருக்யயா பதயா சமாஹ காச்சித் ஸ்வயாந்தமே शोभिशोगायाद्वयि प्रवर्जते वनम्. हरे कृष्णा माताजी. पदम 52. ब्रह्ममंद हितृपिस्तुभ्यं विमृत्या पदय समाह कासित्यस्यान्मे विशोगाय प्रवर्जते वनम्. பிரம்மம் என் அன்பான பிராமணரே, துகித்ருபி பெண்களாலே துப்பியம் உங்களுக்கு விம்ருக்கியா கண்டுபிடிக்கப்பட்டு பதைய கணவர்கள் சமா தகுந்த கசித் யாரேனும் சியாத் இருக்க வேண்டும். மே என் விசோகையா ஆறுதலுக்கு துவயி நீங்கள் பிரஜிதே செல்லும் பொழுது வனத்திற்கு. மொழிபெயர்ப்பு. என் அன்பு பிராமணரே, உங்கள் பெண்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களுக்கு தகுந்த கணவரை கண்டுபிடித்து அவர்களுக்கான வீடுகளுக்கு சென்று விடுவார்கள். ஆனால் நீங்கள் துறவியாக பிரிந்து சென்ற பின் யார் எனக்கு ஆறுதல் அளிப்பார்கள்? பொருளுரை. தந்தையே வேறு வடிவத்தில் மகனாக உருவாகிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே தந்தையும் மகனும் வேறுபட்டவர்கள் அல்லர் என்று கருதப்படுகின்றனர். மகன் இருக்கும்போது விதவையானவர் விதவை என்று கூற இயலாது. ஏனென்றால் அவள் கணவரின் பிரதிநிதி அவளிடம் உள்ளார். அதுபோல தேவகூதி மறைமுகமாக ஒரு பிரதிநிதியை விட்டு செல்லுமாறு கர்தம முனிவரை வேண்டினாள். ஆனால் அவர் இல்லாத போது ஒரு தகுந்த ஆண் பிள்ளையால் அவள் கவலைகள் நீங்கும். இல்லறத்தில் இருப்பவர் வாழ்நாள் முழுவதும் வீட்டிலேயே தங்கியிருக்கும்படி எதிர்பார்க்க முடியாது. அவருடைய பிள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு திருமணம் ஆன பிறகு ஒரு குடும்ப தலைவர் இல்லற வாழ்வில் இருந்து மனைவியை வளர்த்த மகன்களின் பொறுப்பில் விட்டுவிட்டு நீங்கி செல்ல வேண்டும். அதுவே வேத நடைமுறையின் சமூக மரபாகும். அவர் வீட்டிலிருந்து சென்ற பிறகு ஒரு ஆண் குழந்தையாவது அவள் கவலைகளில் இருந்து விடுவிக்க கொடுக்க வேண்டும் என்று மறைமுகமாக வேண்டினார். இந்த கவலை தணிவு ஆன்மீக அறிவுரையை குறிக்கும். கவலை தணிவு என்பது வாழ்க்கை வசதிகளை குறிப்பதல்ல. வாழ்க்கை வசதிகள் உடல் அழியும் போது அழியும், ஆனால் ஆன்மீக உணர்வு அழியாது. அது ஆன்மாவுடன் செல்லும் ஆன்மீக முன்னேற்றத்தில் அறிவுறுத்தல் அவசியமானது. ஆனால் தகுதியான மகன் இல்லாத போது தேவகீதி எவ்வாறு ஆன்மீக அறிவை முன்னேற்ற முடியும்? மனைவியிடம் கணவருக்கு உள்ள கடனை தீர்ப்பது அவர் கடமையாகும். மனைவி அவளின் நேர்மையான பணிவிடையை கணவருக்கு செய்திருக்கிறார். அவர் அவளுக்கு கடனாளி ஆகிறார். ஏனென்றால் ஒருவர் தன் கீழ் உள்ளவர்களுக்கு எதையும் கொடுக்காமல் அவரிடமிருந்து எந்த பணிவிடையும் ஏற்றுக்கொள்ள இயலாது.
ஆன்மீக குரு தன் சீடனுக்கு ஆன்மீக நிலையில் அறிவுறுத்தாமல் எந்த பணிவிடையும் ஏற்றுக்கொள்ள இயலாது. அதுவே அன்பு கடமையின் கைமாறாகும். இவ்வாறு தேவகீதி தன் கணவராகிய கர்தம முனிவருக்கு உண்மையான பணிவிடை செய்ததை நினைவூட்டினார். அவருக்கு மனைவியிடம் பட்ட கடனை தீர்க்கும் அடிப்படையில் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர் வீட்டை திறந்து வெளியேறும் முன் ஒரு ஆண் மகளை கொடுத்தே ஆக வேண்டும். மறைமுகமாக தேவகூதி அவள் கணவரை மேலும் சில நாட்கள் வீட்டிலேயே தங்கியிருக்குமாறு அல்லது ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் வரையாவது தங்கியிருக்கும்படி வேண்டினாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ பெண்கள் என்பவர்கள் வந்து தந்தை மூலமாகவோ தமையன்கள் மூலியமாகவோ கணவர் மூலியமாகவோ அல்லது மகன் மூலியமாகவோ போற்றி அதாவது பாதுகாக்கப்படவே எப்பவுமே அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு ரட்சணை என்பது தேவை. இப்போ கர்த முனிவர் அங்கே தந்தை தாய் யாரும் கிடையாது. கர்த முனிவர் கணவராக இருப்பவர்கள் வந்து சரி, அங்க தமையனும் கிடையாது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல தந்தை அதாவது கணவரும் சென்று விட்டால் அவளுக்கு யார் பெண் பிள்ளைகள் வந்து அதாவது இன்னொருத்தர் வீட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் இல்லையா? சோ அவர்களும் சென்று விட்டால் அவள் வந்து யாருமற்ற நிலையில் வந்து ஆகிவிடுவாள் என்பது அவளுடைய ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். சோ இவ்வாறாக அவள் வந்து தன் கணவனிடத்துல வந்து தனக்கு ஒரு இந்த பயமின்மையை போக்குறதுக்கு ஒரு வழி கண்டிப்பா கேட்கிறாள். தனக்கு ஒரு அதாவது ஒரு ஆண் பிள்ளையாவது வேண்டும் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல மறைமுகமாக எடுத்து விளக்கிறார். சோ பிரம்மன் என் அன்பான பிராமணரே துஹி துருபி பெண்களாலே துப்யம் உங்களுக்கு விம்ருக்யா கண்டுபிடிக்கப்பட்டு பதைய கணவன்கள் சமா தகுந்த கஷ்டித் யாரேனும் தயார் இருக்க வேண்டும் மே என் விசோகாய ஆறுதலுக்கு வயி நீங்கள் பிரவரதித்தே செல்லும் பொழுது வனத்திற்கு. என் அன்பான பிராமணரையே உங்கள் பெண்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களுக்கு தகுந்த கணவனை கண்டிப்பாக கண்டுபிடித்து அவர்களுக்கான வீடுகளுக்கு சென்று விடுவாப்படுகிறார்கள் இல்லையா? திருமணமாகி சென்று விடுகிறார்கள். ஆனால் நீங்கள் துறவியாக பிரிந்து சென்ற பின்னர் எனக்கு யார் ஆறுதல் அளிப்பார்கள் இல்லையா? வீட்டுல யார் எனக்கு ஆறுதல் அளிப்பார்கள் என்ற கொஷின் வந்து வைக்கிறார்கள். தந்தையே வேறு வடிவத்துல வர்றதுதான் மகன் இல்லையா? அதாவது தந்தையும் மகனும் வேறுபட்டவர் அல்லர் என்று கருதப்படுகின்றனர். மகன் இருக்கும் பொழுது விதவையானவர் விதவை என்று கூற இயலாது. ஏனென்றால் அவள் கணவரின் பிரதிநிதி அவளிடம் உள்ளார். அது போல தேவகூதியும் மறைமுகமாக ஒரு பிரதிநிதியை விட்டு செல்லுமாறு வந்து இந்த இடத்துல கர்த முனிவரை வந்து வேண்டிக் கொள்கிறார். அதனால் அவர் இல்லாத பொழுது ஒரு தகுந்த ஆண் பிள்ளையால் அவள் கவலைகள் நீங்கும் இல்லையா? இல்லறத்தில் இருப்பவர் வாழ்நாள் முழுவதும் வீட்டிலேயே தங்கியிருக்கும்படி எதிர்பார்க்கவே முடியாது இல்லையா? அவருடைய பிள்ளைகள் மற்றும் பெண்கள் திருமணமான பிறகு ஒரு குடும்ப தலைவர் இல்லற வாழ்வில் இருந்து மனைவியை வளர்த்த மகன்களின் பொறுப்பில் விட்டு நீங்கி செல்ல வேண்டும். இதுவே வேத சாஸ்திரம் சொல்லப்படுகின்றது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அது நமக்கு அப்ளிகபிள் இருக்கல. ஆனா முந்தைய காலகட்டங்கள் அதாவது சத்தியுகத்துல இதெல்லாமே வந்து நடைமுறையில் இருந்ததுதான். இவங்களுடைய ஸ்டோரி கூட சத்தியுகத்துல இருக்கிறது தான் இந்த ஸ்டோரியுமே, கர்த முனிவருடைய ஸ்டோரி கூட. அதுவே வேத நடைமுறை சமூகமாகும். அவர் வீட்டிலிருந்து சென்ற பிறகு ஒரு ஆண் குழந்தையாவது அவள் கவலையிலிருந்து விடுவிக்க கொடுக்க வேண்டும் என்பது மறைமுகமாக இந்த இடத்துல வந்து தேவகூதி கேட்டுக்கொள்கிறார். இந்த கவலை தனிவு அதாவது அதனுடைய கவலை வந்து எல்லையற்ற கவலை ஆகிவிட்டது அவருக்கு. இப்போ அதனுடைய கண்டிப்பா அதை வந்து கம்மி பண்ணியே ஆகணும் இல்லையா? ஆன்மீக அறிவை குறிக்கும். கவலை தனிவு என்பது வாழ்க்கை வசதிகளை குறிப்பது கிடையாது, நம்ம வாழக்கூடியது கிடையாது. வாழ்க்கை வசதிகள் உடல் அழியும் பொழுதே அழியும் இல்லையா? நம்ம இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய ரிசார்ட்ல இருந்திருக்கோம், ஒரு பெரிய இதுல இருந்திருக்கோம்னா நம்ம இந்த ஜீவன் இந்த உடலை ஒட்டி கொண்டிருக்கிறோம்னா அதெல்லாம் நம்ம நினைவில் கொள்ள முடியும். ஒரு முறை இந்த உடலை விட்டு சென்று விட்டால் எந்த ஒரு இதுக்குமே வந்து இந்த உயிர் வாழி சம்பந்தமற்றவனாகி விடுகின்றான்.
அதுதான் இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்படுது. சாரி மாதாஜி, கொஞ்சம் சவுண்ட் வித்தியாசமா கேக்குது. கேக்கலீங்களா? கேக்குது, ஆனா எக்கோ அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. நீங்க சவுண்ட கம்மி பண்ணிக்கீங்க உங்க மொபைல்ல. இப்ப கேக்குதுங்களா? இப்ப கிளியரா இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. ஆன்மீக குரு தன் சீடனுக்கு ஆன்மீக நிலையை அறிவுறுத்தாமல் இல்லையா, கைடன்ஸ் கொடுக்காம ஒரு குரு எந்த பணிவிடையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சோ குருனுடைய ரோலை பத்தி இந்த இடத்துல ரொம்ப அழகா பிரபுபாதர் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். சோ எதுவே அன்பு கடமையின் கைமாறு ஆகும். இந்த இடத்துல வள்ளித அதாவது பாத்தீங்கன்னாக்கா லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் தான் இல்லையா, அன்பு கடமை நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. ஆனா அதை அன்பு கொண்டு ஆற்றுவது. இவ்வாறு தேவஹூதி தன் கணவராகிய கர்த முனிவருக்கு உண்மையான பணிவிடை செய்தாள். அதற்கு அவள் மனைவியிடம் பட்ட கடனை தீர்க்கும் அடிப்படையில் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர் வீட்டை துறந்து வெளியேறும் முன் ஒரு ஆண்மகனை கொடுத்தே ஆக வேண்டும். மறைமுகமாக தேவஹூதி தன் கணவரை மேலும் சில நாட்கள் தங்கியிருந்து இல்லையா தங்கியிருக்குமாறு அல்லது ஒரு ஆண் குழந்தையை பிறக்கும் வரையாவது தங்கியிருக்கும்படி வேண்டிக் கொள்கிறாள். இதுதான் அவளுடைய எதிர்பார்ப்பு. மிச்ச நாளைக்கு பார்க்கலாம். வஞ்ச கல்ப தாருபியஷ கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்துக்கு ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே. சோ நீங்க எல்லாருமே அந்த டிவோட்டிஸ்க்கு கால் பண்ணி எனக்கு ஒரு